ジャパン。アローガナサンギーダム。カルタウェイ、タウィーダイム、アワノディエ、サガラオバタラバタイム、ネネタラロム。アワン、ナンカルタルク、ウォリエダタイム、ヤコビン、ワラワラク、ウォリワサスタラタイム、カナマトム。ヤンウィダーキア、コダーラティル、プレヴェシパダメライ。ヤンパダカヤキア、カティルンメイ、エーバダメライ。ヤンカンガルク、ニトラヤイム、ヤンイメガルク、ウォラカテイム、ワラビドバダメライ、ヤンル。カルタルク、アナイット、ヤコビン、ワラワラク、ポルタネパニナン。イド、ナム、エピラタヴィレ、アディン、セイディエ、ケット、ワナティン、ヴェリカリル、アディカンドーム。アワルディエ、ワサスタランガルクル、プレヴェシティ、アワパダバディエル、パニヴォーム。カルタウェイ、ウォマダ、ワラメイ、ヴェランガム、ペティユダン、ニー、ウォマダ、タバラスタラティルクル、ヤランダラドム。ウムディア、アサリエルカル、ニーディエイタリティ、ウムディア、パリスタワンガル、ゲンビリパーカラーヘ、ニー、アビシェイカムパンディヴィタワニン、ムガテイ、ウムディダーサナヒエ、タワイディネメタム、フォラカニヤディロム。カルタウェイ、タワイディネネタラドム、カルタウェイディケクルベコルカウェンドム、ヤンル、サラモン、ジャバマニガラ、サラモン、カルタルカカウォアレティカティリカラ、アンダアレイテ、カルタランギーカリテ、アディルバサマナウェンドム、ヤンル、サラモン、ジャバマニガラ、タワイデ、カルタルコー、ポルタナイパニナ、アンダポルタナイン、トラシアカウェイ、サラモン、カルタルコー、ウォアレイテ、カティリカラ、タンカティア、デヴァレイテ、ネメトム、タナケ、ペルメ、ワラウェンドム、ヤンル、サラモン、デヴァナティル、ウェンドパンバナヴィレイ、タンディペア、メンメアディエンドム、ヤンル、サラモン、ウィルムバヴィレイ、ペアルカム・ポカルカム・タン・パータラワン・アラ・エンル・サラモン・カルタラティル・アリケ・セヒラーカルタル・タネ・アシル・ヴァディパダル・パディラーヘ・タワイディ・アシル・ヴァディカ・ヴェンドム・エンヴァディ・サラモン・イン・ヴィルナパム・カルタワイ・タワイディ・ネネ・タラルム・エンドム・タワイディ・カルタル・カーナイティ・ヤコビン・ヴァラヴァルカ・ポルタネ・パニナン・エンドム・サラモン・カルタル・サムカティル・タワイディ・ペティ・ソレヒラーダヴィデ、イスラエル・ラジェテ・スタヴィタ・ウォデン、アワ・カルタルカ・ポルタナイ・パニナー、カルタルカ・アレテ・カトゥヴァルカ・ムンバーカウェイ、ダヴィデ・タナカ・ウォル・ウィテ・カティナー、カルタルカ・アレテ・カトゥヴァルカ・ムンバーカ、ヤン・ヴィダーキ・コーダー・ラティル・プレヴェシパ・ディ・ミルライ、ヤン・パルカヤキ・カティル・メイ、ヤー・ヴァディ・ミルライ、ヤン・カングルカ・ニトレイユム、ヤン・ユメカルカ・ウォラカティユム、ワラ・ヴィドゥヴァディ・ミルライ、ヤン・レ、ダヴィデ・カルタルカ・アナイター、タワイでカルトレイサムカテレポルタネパニナー。カルトレイアーレイテレアウデマヒメインプレセンナムタンギイレカム。イスラエルインヤラコトラタラムアングヴァンデ。カルトレイアーラダネセイワーカル。イデヴェカルトレイアヴィルパム。タワイでイスラエルインラジャーバーカアビシェカマナパタボデ。カルトレイデセテレアーレイアムイレイ。シーロウィルムデヴァンデコーダーアムイレイ。イスラエルデセティルウェルインデヤダティルムデヴァンデコーダーアムポーダパダヴィレイ。イスラエル・プティラ、カルトルク・パンディケイ・ガレイ・アンセリパド・ワラカム。カルトルレ・ジャナタ・レケ、パンディケイ・ナッカル・ミカブ・ムキア・マナ・ナッカラカム。アンセリプ・コーダーラム・イラ・ダディナル。イスラエル・ジャナタ・パンディケイ・ガレイ・アンセリケ・ムディアム・イリカーカル。イプリパタ・ウォル・ソウル・ナレイル、タン・カルトルク・ウォル・アレイテ・カタ・ポーダーヘ、タヴィド・ポルテナイ・パンディガラ。インド・アレイティル・イスラエル・プティラリン、イラ・コータラタラム・バンデ、カルトルク・パンディケイ・ガレイ・アンセリパーカル。タワイド、カルトルアレイテペティチュルムボデ、アディヤコビン、ワラバルディア、ワサスタラム、エンデスオリヒラー。インデスタラティル、デヴァンディ、ウォランブリケペティ、ウェイカパティラカム。アサリエルグルム、イスラエル、ジャナングルム、デヴァンディアレイティル、ワンデ、カルトレイ、アラダネ、セイワーカル。カルトルクウォラアレイム、カタパドム、エンデ、イスラエル、ジャナングル、ヨーロム、ペシコンディランダーカル。アナ、ヤーム、カルトルク、アレイテ、カタムンバラヴィレイ。カルトルアレイム、ウェルム、ペチャーカウェイ、ユンデデカルテル・タワイディン・ウルダ・ティル・ペーシナー。タワイディ・タナディ・アランマネイル、アンダーダ・アルヴァル・カレイ、カヴァニット・コンディ・リコンボデ、カルテルク・ウォル・コーダー・ティ・ポーダ・ウィンドム、エンド・ティー・マナム・パニナー。カルテルディ・ウォルダ・ペティ・ペティ、アンド・コーダー・ティル・ワイカ・パダ・ウィンドム。タワイディ・タナディ・アンシ・カーラティン・アランバティレイ、カルテルク・ウォル・コーダー・ティ・ポーター。
தாவீது தேவனுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று விரும்பினார். கர்த்தர் அதை அனுமதிக்கவில்லை. தாவீதுக்கு பதிலாக அவருடைய குமாரன் சாலமோன் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுவார் என்பது கர்த்தருடைய சித்தமாயிற்று. சாலமோன் கர்த்தருடைய சமூகத்தில் தாவீதுக்காக ஜெபிக்கிறார். கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவங்களையும் நினைத்தருளும் என்று சொல்கிறார். தாவீது கர்த்தரிடத்தில் செய்து கொண்ட பொருத்தனையையும் சாலமோன் கர்த்தருடைய சமூகத்தில் எடுத்துச் சொல்கிறார். தாவீது காலை வேளையில் கர்த்தரிடத்தில் இந்த பொருத்தனை பண்ணினார். நம்முடைய காலை பொழுதில் நாமும் கர்த்தருடைய சமூகத்திற்கு வர வேண்டும். அன்றைய தினம் என்னென்ன வேலைகளையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே பயபக்தியோடு ஆலோசனை பண்ண வேண்டும். கர்த்தருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் கொடுக்கிற ஊழியங்களை நாம் எல்லோருமே உண்மையாய் செய்ய வேண்டும். 132 சங்கீதத்தில் சங்கீதக்காரன் ஏறெடுக்கும் விண்ணப்பங்கள். தாவீதை நினைத்தரலும், தாவீதின் சகல உபத்திரவத்தையும் நினைத்தரலும், கர்த்தருக்கு தாவீது எப்படி உறுதியளித்தார் என்பதை நினையும், அவர் கர்த்தருக்கு எவ்வாறு பொருத்தனை பண்ணினார் என்பதையும் நினைத்தரலும், அவர் என்னென்ன பொருத்தனை பண்ணினார் என்பதையும் நினைத்தரலும், கர்த்தாவே உமது தாவர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும், கர்த்தாவே உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும், உம்முடைய ஆசாரியர்கள் நீதியை தரித்திருப்பார்களாக, உம்முடைய பரிசுத்தவான்கள் கம்பீரிப்பார்களாக, நீர் அபிஷேகம் பண்ணிவித்தவனின் முகத்தை புறக்கணியாதிரும். சங்கீதம் 132 இயற்றியது தாவீது என்பதற்கு ஆதாரங்கள். சாலமோன், எசேக்கியா அல்லது வேறு நபர் இந்த சங்கீதத்தை எழுதினார் என்பது நிரூபிக்கப்படவில்லை. இந்த சங்கீதத்தில் தாவீதின் பெயர் 4 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் தன்னை வேறொரு நபர் போல காண்பித்துக் கொள்கிறான். அப்போஸ்தலர் பவுலும் தன்னை வேறொரு நபர் போல காண்பித்தார். இந்த சங்கீதம் முழுவதுமாக தாவீதை பற்றியே விளக்குகிறது. சங்கீதம் 132:1-5 உள்ள வசனங்களில் கூறப்பட்டிருக்கும் பொருத்தனைகளும் உபத்திரவங்களும் தாவீதுடையவை. தாவீதை தவிர வேறு யாருக்கும் இந்த காரியங்கள் தெளிவாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சங்கீதக்காரன் பெத்லகேமில் உள்ள எப்பிராத்தாவிலே வளர்ந்தவன். இது தாவீதின் சொந்த ஊர். சங்கீதக்காரன் தன்னை பற்றி உமது தாசன், நீர் அபிஷேகம் பண்ணுவித்தவன் என்று கூறுகிறான். இது தாவீதின் பொதுவான வாக்கியம். இந்த சங்கீதம் முழுவதுமே தாவீதை பற்றி கூறுகிறது. தாவீதின் பாடுகள், உடன்படிக்கை பெட்டியை திரும்ப கொண்டு வருவதற்காக தாவீதின் பொருத்தனை, தாவீதின் பிறந்த இடம், தாவீதின் ஆராதனை, உடன்படிக்கை பெட்டியை திரும்ப கொண்டு வருதல், தாவீதின் உடன்படிக்கை. ஆதியாகமம் 28 யாக்கோபின் வல்லவரை குறித்து நாம் வாசிக்கிறோம். பஞ்சாகமத்தை தவிர இந்த வாக்கியம் சங்கீதம் 132:2, ஏசாயா 1:24, ஏசாயா 49:26, ஏசாயா 60:16 ஆகிய வசனங்களில் மட்டுமே காணப்படுகிறது. தாவீதின் பொருத்தனைகள்: நான் என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதில்லை, என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் ஏறுவதில்லை, என் கண்களுக்கு நித்திரையை வரவிடுவதில்லை, என் இமைகளுக்கு உறக்கத்தை வரவிடுவதில்லை, நான் கர்த்தருக்காக ஒரு இடத்தை காணும் வரையிலும், யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தை காணும் வரையிலும், நான் அவருடைய வாசஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பேன், அவர் பாதபடியில் நான் பணிவேன். இந்த சங்கீதம் எழுதப்பட்ட காலத்தில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி சீயோனில் இல்லை. இதை சீயோனுக்கு கொண்டு வருவதாகவும், அங்கு உடன்படிக்கை பெட்டிக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரம் கட்டுவதாகவும் தாவீது பொருத்தனை பண்ணினார். கர்த்தருடைய பாதபடியில் பணிவோம். இதோ நாம் எப்பாப்ராத்திலே அதன் செய்தியை கேட்டு வனத்தின் வெளிகளில் அதை கண்டோம். அவருடைய வாசஸ்தலங்களுக்குள் பிரவேசித்து அவர் பாதபடியில் பணிவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய பெட்டிக்காக பிளம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே கீரியாத் யாரிமின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேல் இருக்கிற அபினதாபின் வீட்டிலே கொண்டு வந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படி அவன் குமாரனாகிய எலையாசாரை பரிசுத்தப்படுத்தினார்கள். பெட்டி கீரியாத் யாரிமிலே அநேக நாள் தங்கியிருந்தது. 20 அங்கேயே இருந்தது. இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லோரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். 1 Samuel 7:1-2 இஸ்ரவேல் புத்திரர் எப்பிராத்தாவிலே கர்த்தருடைய உடன்படிக்கையை பற்றி கேள்விப்பட்டார்கள். எப்பிராத்தா என்பது எப்ராயிம் தேசத்தில் உள்ள சீலோவை குறிக்கும் வார்த்தை.
எப்பிராத்தாவிலே கர்த்தருடைய பெட்டி இருக்கிறது என்று கேள்விப்பட்டார்கள். ஆனால் அது அங்கு இல்லை. கர்த்தருடைய பெட்டியை அவர்கள் வனத்தின் வெளிகளில் கண்டார்கள். வனத்தின் வெளி என்பது கீரியாத் யாரிமை குறிக்கிற வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்கள் கீரியாத் யாரிமில் இருந்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை பயபக்தியோடு எடுத்துக்கொண்டு வந்தார்கள். கேருபீன்களின் நடுவே வாசம் பண்ணுகிற கர்த்தராகிய தேவனுடைய நாமம் தொழுது கொள்ளப்படுகிற அவருடைய பெட்டியை யூதாவில் இருக்கிற கீரியாத் யாரிமுக்கு அடுத்த பாலாவில் இருந்து கொண்டு வரும்படிக்கு அவனும் இஸ்ரவேல் அனைவரும் அவ்விடத்திற்கு போனார்கள். 1 நாளாகமம் 13:6. தாவீது தனக்கு தாவீது நகரத்திலே வீடுகளை உண்டாக்கினார். தேவனுடைய பெட்டிக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி அதற்கு ஒரு கூடாரத்தை போட்டார். இந்த சம்பவம் தாவீதனுடைய ஆட்சி காலத்தின் ஆரம்பத்தில் நடைபெற்றது. தாவீது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு ஒரு கூடாரத்தை போட்டார். சாலமோன் ராஜா கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்டினார். இந்த ஆலயத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் வந்து கர்த்தரை பணிந்து கொள்ளும் வண்ணமாக சாலமோன் தேவாலயத்தை கட்டினார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டிவிட்டு அங்கு கர்த்தரை ஆராதியாமல் இருக்கக்கூடாது. அவருடைய வாசஸ்தலங்களுக்குள் பிரவேசித்து அவர் பாதபடியில் பணிவோம் என்று சாலமோன் கர்த்தருடைய சமூகத்தில் தனக்காகவும் இஸ்ரவேல் ஜனத்தார் எல்லோருக்காகவும் பொருத்தனை பண்ணுகிறார். சவுலின் காலத்தில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு கூடாரம் போடப்படவில்லை. சவுலின் நாட்களிலே தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை இஸ்ரவேல் ஜனங்கள் தேடவும் இல்லை. தேவனுடைய பெட்டியை தங்களிடத்திற்கு கொண்டு வர அவர்கள் முயற்சி பண்ணவும் இல்லை. இப்போது தேவனுக்கு ஒரு வாசஸ்தலம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த வாசஸ்தலத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் பிரவேசித்து கர்த்தருடைய பாதபடியில் பணிந்து கொள்ள வேண்டும். கர்த்தாவே எழுந்தருளும், கர்த்தாவே உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாவர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும். உம்முடைய ஆசாரியர்கள் நீதியை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் கெம்பீரிப்பார்களாக. நீர் அபிஷேகம் பண்ணிவித்தவனின் முகத்தை உமது தாசனாகிய தாவீதின் நிமித்தம் புறக்கணியாதிரும். சாலமோன் கர்த்தருடைய சமூகத்தில் ஜபமணிகிறார். அவர் கர்த்தருக்கு ஒரு வாசஸ்தலத்தை கட்டியிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த ஆலயத்தில் எழுந்தருள வேண்டும். இந்த ஆலயம் கர்த்தருக்காகவே கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் கர்த்தர் வாசம் பண்ண வேண்டும் என்று சாலமோன் ஜபம் அணுகிறார். கர்த்தாவே உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாவர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும் என்று கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்கிறார். கர்த்தருடைய ஆசாரியர்கள் நீதியை தரித்து கொள்ள வேண்டும். அவர்கள் உலக பிரகாரமான ஜனங்களைப் போல இருக்கக்கூடாது. அவர்கள் ராஜாவின் ஆசாரியர்கள் அல்ல, அவர்கள் கர்த்தருடைய ஆசாரியர்கள். கர்த்தருக்கும் ஆசாரியர்களுக்கும் நெருங்கிய ஐக்கியம் இருக்கிறது. அது பரிசுத்தமும் நீதியும் நிரம்பிய ஐக்கியம். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் நீதியுள்ள கிரியைகளை நடப்பிக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் மத்தியிலே கர்த்தருடைய பரிசுத்தமான பிரமாணங்கள் பரிபூர்ணமாய் நிறைவேறும். அப்போது கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் கர்த்தருடைய சமூகத்திலே கெம்பீரித்து மகிழ்வார்கள். சாலமோன் கர்த்தரிடத்தில் ஜபம் அணுகிறார். கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். கர்த்தர் தன் நிமித்தம் தன்னுடைய ஜபத்தை கேட்காவிட்டாலும் தாவீதின் நிமித்தமாக தன்னுடைய ஜபத்தை கேட்டருள வேண்டும் என்று சாலமோன் விண்ணப்பம் பண்ணுகிறார். நீர் அபிஷேகம் பண்ணுவித்தவனின் முகத்தை உமது தாசனாகிய தாவீதின் நிமித்தம் புறக்கணியாதிரும் என்று சொல்லுகிறார். கீரியாத் யாரிமில் இருந்து தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்து எருசலேமில் உள்ள சியோனில் நிறுவப்பட்டிருக்கும் புதிய ஆசிரிப்பு கூடாரத்திற்கு கொண்டு செல்லும்போது தாவீது தேவனிடம் விண்ணப்பம் பண்ணினார். இந்த வாக்கியங்கள் சாலமோன் தேவாலயத்தை பிரதிஷ்டை பண்ணிய போது கூறியவை என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். ஆகையினால் இந்த சங்கீதத்தை இயற்றியவர் சாலமோன் என்றும் முடிவு பண்ணுகிறார்கள். சாலமோன் இதை எழுதி இருப்பார் என்றால் அவருடைய தந்தையாகிய தாவீதின் பெயரை இந்த சங்கீதத்தில் எழுதுவதற்கு வாய்ப்பு இல்லை.